இந்த கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு யூ நீட் டு டேக் எஃபர்ட். ஓகே. ஸோ இட்ஸ் லைக் உங்களோட மைண்டை கிளியர் பண்ணுறது தான். ஆக்சுவலி இன்ஸ்டாகிராமோ யூடியூபோ இது எல்லாமே இட் இஸ் ஆக்சுவலி ரெப்ளிகேஷன் ஆஃப் யுவர் மைண்டு தான். ஆமாம், இல்லை நீங்கள் கேட்குறது தான் எனக்கு நம்ம கொடுக்கும். இன்னொன்று நம்ம என்ன யூஸ் பண்ணுறோமோ அதுதான் இன்ஸ்டாகிராமில் இப்போ ஃபீடாகவே விழுகுது. எக்ஸாக்ட்லி. இப்போ முன்னாடி இன்ட்ரெஸ்ட் நாட் இன்ட்ரெஸ்ட்னு இருந்துச்சு, நம்ம என்ன பார்க்குறோமோ அது மட்டும் தான் இன்ஸ்டாகிராமே கொடுக்குது. எக்ஸாக்ட்லி. ஸோ அதுக்கு தெரியுது நம்ம என்னெல்லாம் கொடுத்தா நம்மளை வந்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. எக்ஸாக்ட்லி. ஸோ அந்த உங்களோட மைண்டை அது ரெஃப்ளெக்ட் பண்ணுதுன்னு சொல்லும் போது கிளியர் யுவர் மைண்ட் அண்ட் ஆல்சோ கிளியர் யுவர் ஃபீட்ஸ். இதுதான் ஃபஸ்ட்டு. ஸோ கிளியர் பண்ணிட்டேன். இப்போ வந்து எனக்கு நிறைய பேர்லாம் வந்து நல்ல நல்ல இதெல்லாம் சொல்கிறாங்க. ஆனாலும் எனக்கு வந்து ஒரு மாதிரி என்னடா இவங்க இதை நிறைய பண்ணுறாங்களே, என்னால் பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபீலிங் வரும். அந்த இடத்துல ஐ வாண்ட் டு கிவ் தெம் another awareness. என்னன்னா whenever I see someone who is doing better than me, I don't think எனக்கு ஏன் இது இல்லைன்னு நான் யோசிக்க மாட்டேன்.